இந்த பட்ஜெட் பில்ல Foxin FM19ங்கிற மானிட்டர் யூஸ் பண்ண போறோம். இதுல ஒரு VGA போர்ட் அண்ட் HDMI போர்ட்டும் கொடுத்திருக்காங்க. அண்ட் அதே பிராண்ட்லயே ஒரு லோ பட்ஜெட் மைக்ரோ ATX கேபினெட் வாங்கியிருக்கோம். இதுல சைடுல 120mm ஃபேன் மவுண்ட் பண்ற மாதிரி ஒரு ஆப்ஷனும் அண்ட் டாப்லயும் வென்டிலேஷனுக்காக சின்ன சின்ன கட்அவுட்ஸ் கொடுத்திருக்காங்க. அடுத்ததா Fontechல இருந்து H61 motherboard. இதுல NVMe SSD ஸ்லாட் இருக்கு. ப்ராசஸரை பொறுத்த வரைக்கும் செகண்ட் ஜென் i5 ப்ராசஸர். லோ ஸ்பெக் பில்டா இருக்கிறதால ரெகுலர் கூலர் தான் யூஸ் பண்ண போறேன். அடுத்ததா 4GB DDR3 RAM சிங்கிள் சேனல்ல போட்டு இப்போ இந்த மொத்த செட்டப்பையும் கேபினெட்ல ஸ்க்ரூஸ் யூஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததா Foxinல 500 watts SMPS ப்ராப்பரா இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இந்த கேபினெட்டை புதுசா பார்க்கறவங்களுக்கு என்ன ப்ரோ ஹார்ட் டிஸ்க் மவுண்ட் பண்றதுக்கான ஆப்ஷனே இல்லங்கிற மாதிரி தோணும். பட் நீங்க பாட்டம் சைடுல நோட் பண்ணீங்கன்னா ரெண்டு ஹார்ட் டிஸ்க் போடுற மாதிரியும் அண்ட் மதர்போர்டுக்கு பின்னாடி ஒரு 2.5 inch ஹார்ட் டிஸ்க் போடுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கு. சோ இங்க தான் Foxin 128GB SSD போட்டு நான் இந்த பில்ட ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இப்போ எக்ஸாக்ட்டா உங்களுக்கு என்ன டவுட் வந்துச்சோ அதே டவுட் தான் எனக்கு வந்துச்சு. ப்ரோ SSD ஸ்லாட் இருக்கிறப்போ எதுக்கு SATA SSD NVMe SSD போடலாமான்னு கேட்டேன். அதுக்கு கஸ்டமர் என்ன சொன்னாங்கன்னா தெரியுது நீ மூடு. சோ ஃபைனலா கேபிள் மேனேஜ்மென்ட் பண்ணிட்டு கஸ்டமர்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டேன்.